அலைக்கும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான ஒரு ஃப்ரைடே ஸ்பெஷல் vlogல உங்கள் எல்லாரையும் வெல்கம் பண்ணுறேன். இதில் ஒரு ரெசிபி இருக்குது. அதை தவிர பஹ்ரைனில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் இது கூட சேர்த்துருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் தடவை நீங்கள் சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா ஆஃப்ஷீன்ஸ் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பஹ்ரைனில் ஃப்ரைடே சாட்டர்டே தாங்க ஸ்பெஷலு, முக்கியமாக ஃப்ரைடே தான் ஸ்பெஷலு. ஸோ எங்கள் வீட்டில் எல்லா நான்வெஜ் ரெசிபீஸும் ஃப்ரைடேஸில் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங்கு. ஸோ பசங்களும் சனாவும் வீட்டில் இருக்கா. அதனால் மார்னிங் டிஃபன் எப்பயுமே ஃப்ரைடேயில் சிம்பிளாக தான் இருக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ராகி சேமியா வச்சு புட்டு செய்வோம்ல, அதை தான் பண்ண போகிறேன். தேவையான அளவு ராகி எடுத்தாச்சு. அதில் நல்லா முழுகிற அளவு தண்ணி போட்டு வச்சுட்டேன். அது ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த மாதிரி துணி போட்டு அது வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது இது கூட சர்க்கரை, நெய், அப்புறம் தேங்காய் பூ எல்லாமே போட்டு கலந்து நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நல்லா சுட சுட இருக்க ராகி சேமியாவை இது கூட போட்டு இந்த மாதிரி கலந்துடணும். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற தேங்காவை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். பழைய தேங்காவெல்லாம் துருவி போட்டாச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நல்லா கலந்ததுக்கப்புறம் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுதான் எங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா லஞ்சு ஸ்பெஷலாக நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும் அப்படின்ற மாதிரி ஆளுக்கு கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டு அன்றைக்கி டிஃபனை முடிச்சாச்சு. லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி செய்யலான்ற ஐடியா இருக்குது. ஸோ மட்டன் பிரியாணி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பயம் என் மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது. அது என்ன பயன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். மட்டன் எப்படி ஆன்லைன்லலாம் ஃபஸ்ட்டு நான் வாங்குவேன் அப்படின்றத ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருந்தேன். இப்போ கடைகளில் போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எப்படி விற்பாங்க அப்படின்றத, கடையில் எப்படி வச்சுருப்பாங்கன்றதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அந்த கிளிப்பிங்கை நான் இது கூட ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். கடையில் நம்ம போய் வாங்கணுன்னா மெகா மார்ட்டு, லூலு இந்த மாதிரி பெரிய கடைகளில் தான் போய் வாங்குவேன். இங்கே பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னா, பாகிஸ்தான் மட்டன் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி இந்தியன் மட்டன், இன்னும் நிறைய நாட்டிலேருந்து வர மட்டன்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பீசஸாக அங்கே அந்த கிளிங் ஃபிலிம் இருக்கும்ல, அதில் ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது கால் பீஸ், லெக் பீஸ் தனியாக, அப்புறம் கழுத்து பீஸு, ஷோல்டர் தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க. நமக்கு எதுலேருந்து வேணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அங்கே அதுலேருந்து கட் பண்ணி போடுவாங்க. மட்டும் இல்லை, இதில் பார்த்தீங்கன்னாக்கா தனியாக அந்த பிரெயின், அப்புறம் லிவர், ஈரல் எல்லாமே தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நமக்கு எது வேணுமோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே பாயா கூட விற்கும். நம்ம ஊர் பாயா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இங்கே இது மின்ஸ்டு சிக்கனே நல்லா அரைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம கீமாலாம் கேட்குறோம்ல, மட்டன் கீமா, சிக்கன் கீமாலாம் அந்த மாதிரி அங்கேயே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ கடைசியாக பார்க்கறது தான் நம்ம ஊர் பாயா, அதாவது ஃபீட்டு சொல்கிறோம்ல, அது இந்த ஊர் ரேட்டுக்கு 3 தினார் வருங்க. ஆனால் வறுத்து 600 ரூபான்னா கூட 1 கிலோ 600 ரூபாய்க்கு கிடைக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஊர் கறிக்கடை மாதிரி இது பஹ்ரைன் ஊர் கறிக்கடைங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு சின்ன பிளேடு தெரியுதுல்ல, ஒரு சின்ன நூல் மாதிரி, அதுதான் நல்லா ஹார்டாக இருக்க கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு, அதாவது எலும்புகளெல்லாம் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற பிளேடு. கொஞ்சம் ஏமாந்தாலும் கை போயிடும். கொஞ்சம் ரிஸ்க்கான விஷயந்தான். ஓகே, வாங்க நம்ம மட்டன் பிரியாணி ரெடி பண்ணிடலாம். முன்னாடியே நான் மட்டன் பிரியாணிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இருந்தால் கூட அதில் சொல்லாத நிறைய விஷயங்களை நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னலாம் பிரச்சனைகள் வரதுக்கு சான்சஸ் இருக்குது பிரியாணி செய்யும்போது. அந்த மாதிரி நிறைய பேர் பயப்படுவாங்க, தம் பண்ணி பண்ணணுன்னா எதாவது பிரச்சனை ஆகிடுமா அப்படின்னு. அப்படி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராகவே பண்ணலாம். நம்ம எப்படி செய்கிறதுன்றதை அப்படியே பார்ப்போவாங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த நட்சத்திர பூ இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது மசாலாவில் சேர்த்து அரைக்கிறதை விட இந்த மாதிரி நம்ம முழுசாக சேர்க்கும்போது நல்லா அதனுடைய ஃப்ளேவர் சூப்பராகவே இருக்கும். ஒரு 4 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் தாங்க சேர்த்துருக்கேன், பசங்களும் சாப்பிட்ணுன்னு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இதில் நான் ஒரு 4 வெங்காயம், பெல்லாரி வெங்காயம் இருக்கும் இல்லையா, அது நீட்டாக ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். சால்ட்டும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சமைக்கிற அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3/4 கிலோ போல் வருங்க. அதாவது ஒரு கிளாஸில் 5 கிளாஸ் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 1 கிலோ வரும். நான் 4 கிளாஸ் அளவுக்கு குக் பண்ணிகிட்டு இருந்தேன். இது கூடவே தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்க்கறதுனால என்ன யூஸ்னா, இப்போ மட்டனோ இல்லை சிக்கனோ அந்த கறியை நல்லா கொஞ்சம் மிருதுவாக இருக்கும். அதுக்கு தான் தயிர். ப்ளஸ் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணிக்கு. இது வரைக்கும் நான் போட்டதே இல்லைங்க அப்படின்னாக்கா தாராளமாக போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
பிரியாணி செய்யும்போது நிறைய பேர் செய்கிற மிஸ்டேக் என்னென்னா ஒன்று மேலே ஒன்றுன்னு அப்படியே அது தலை மேலே இதை போடு, இது தலை மேலே அதை போடுன்னு போட்டுக்கிட்டே போயிடுவாங்க. அது நல்லா வதங்கிறதுக்கு டைமே கொடுக்க மாட்டாங்க. அதுதான் அதில் நடக்கிற பெரிய மிஸ்டேக்கே. நம்ம ஒன்றுத்தையுமே நல்லா வதங்க விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பர்ஃபெக்டான பிரியாணி டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நம்ம போடுற வெங்காயம் தக்காளி 4 வெங்காயம் 4 தக்காளியும் சேர்த்துருக்கேன். இது நல்லா குழையணும். குழஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். 1 கிலோ பிரியாணி செய்யணுன்னாக்கா 100 கிராம் இஞ்சி 100 கிராம் பூண்டு சேர்க்கலாம். இப்போ நான் 3/4 கிலோன்றதுனால கொஞ்சம் குறைச்சி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து வதக்கும் போதே வீட்டில் இருக்கவங்க குடுகுடுன்னு ஓடி வந்து கேட்கணும், என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி சமைக்கிறீங்கன்னு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் போட்டிருக்க இஞ்சி அளவு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இஞ்சி நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லே சூப்பராக அப்படியே இது பிரியாணி தான் அப்படின்ற மாதிரி எடுத்து கொடுக்கும். வீட்டில் கூட நான் பண்ணும்போதே என் பையன் குடுகுடுன்னு ஓடி வந்துட்டான், அம்மா இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இன்றைக்கி மட்டன் பிரியாணிடா அப்படின்னோடனே ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஏன்னா அந்தளவுக்கு அந்த வாசனை பசங்களுக்கு டெம்ப்ட் பண்ணோம், என்னமோ சமைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. இது நல்லா கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனைலாம் போட்டோங்க. போனதுக்கப்புறமா மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்க வேண்டியது தான். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூள் 1 கிலோ கறின்றதுனால 1 ஸ்பூனும் 3/4 கிலோ ரைஸுன்றதுனால 3/4 ஸ்பூனும், அதாவது 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தூள் ஆப்ஷனல் தான், நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் 1/4 ஸ்பூன் போல். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லைனா சேர்க்காம கூட இருக்கலாம். இது எல்லாமே இந்த மசாலாவில், அதாவது இந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரியணும். இது நான்ஸ்டிக்குன்றதுனால அடி பிடிக்காது. நம்ம நார்மலாக பாத்திரத்தில் செய்யும்போது கண்டிப்பாக அடி பிடிக்கும். இப்போ நம்ம மட்டன் பிரியாணி நான் வேக வச்சுட்டேன். ஆல்ரெடி குக்கரில் போட்டு நான் வேக வச்சுட்டேன். அந்த தண்ணியை எடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கணும். சாதா தண்ணி சேர்க்கறத விட இந்த மட்டன் வேக வைக்கிற தண்ணி இருக்குல்லங்க, அது சேர்த்தா தான் மட்டன் பிரியாணிக்கு சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். இது ஏன் நம்ம அப்படியே மட்டனே போட்டு சமைக்கக்கூடாதா, அதை வேற வேக வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு டைம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதிலே போட்டு வேக வச்சு சமைக்கலாம். ஆனால் குயிக்காக செய்யணும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு 4 விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அரை வேக்காடாக வெந்துடும் கறி. அதாவது அரை வேக்காடு வெந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் வேகிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோன்னா ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஏன்னா நார்மலாக சிக்கன் பிரியாணி செய்ய ஈஸியாக இருக்கும், மட்டன் பிரியாணி செய்ய டைம் ஆகும். ஆனால் நம்ம இப்படி வேக வச்சு செஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டைம்லாம் எதுவும் ஆகாது, சீக்கிரமாகவே நம்மளால் செஞ்சிட முடியும். இப்போ இந்த தண்ணியில் அந்த கறி கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோங்க. அப்போ தான் அந்த உப்பு, நம்ம போட்டிருக்க தயிர், அப்புறம் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம்ல, அது எல்லாமே அந்த மட்டனில் நல்லா இறங்கும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டுடலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. ஒரு மூடி போட்டு மூடினதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது அந்த தண்ணியெல்லாம் அப்படியே சுருண்டு மசாலா மாதிரி ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எப்பயுமே பாத்திரத்தில், அதாவது கறி கூடயே கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால 1க்கு 1.25 அளவுக்கு சேர்த்துக்குவோம். அதாவது 4 கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை கட்டு போல் புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் பிரியாணி பவுடர் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேண்டாம். இந்த தண்ணி கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நல்லா கொதிக்கணும். அப்படியே நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம முன்னாடி ஊற வச்சுருக்க ரைஸை இது கூட சேர்த்துக்கணும். ரைஸ் முன்னாடி எப்போங்க ஊற வைக்கணும் அப்படின்னாக்கா, நீங்கள் தாளிக்கும் போது ஊற வச்சுட்டு தாளிச்சா போதும். அந்தளவு ஊறினாலே போதுங்க இதுக்கு. இப்போ நீங்கள் கேஸ் எல்லாம் குறைக்க வேண்டாம், அப்படியே எப்படி ஃபுல் ஸ்பீடில் இருக்கோ அதே ஸ்பீட்லேயே இது இருக்கட்டும். இது நல்லா கொதித்து இந்த சாப்பாடெல்லாம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஒரு பாதி வேக்காடு வெந்து வரும், அந்த தண்ணியும் குறையும். பார்க்கலாம், நம்ம அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் தம்க்கு வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாமே அப்படியே கலந்து வருது. அதாவது சாப்பாடுலேருந்து தண்ணி தனியாக தெரியல. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம தம்க்கு வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்டேஜில் தம்க்கு வச்சா சரியாக இருக்கும். அடியில் இந்த மாதிரி சிம் பண்ணிவிட்டு ஒரு தவா வச்சுருங்க. தவா வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை திருப்பி வச்சுருங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் எதுவும் இல்லைன்னா நீங்கள் காட்டன் துணியை நனைச்சி புழிஞ்சிட்டு அந்த வாய்ப்பகுதி ஃபுல்லாக மூடிடலாம். மூடிட்டு மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். அலுமினியம் ஃபாயில் இருந்தால் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் போட்டு நல்லா அந்த மூடி போட்டுட்டு அழகாக சீல் பண்ணி விட்டுருங்க. சுத்தமாகவே காற்று வெளியில் போகாத மாதிரி. இதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். நம்ம வேறு ஒரு விஷயத்தை பார்க்கலாம்.
கல்ஃப்னாலே பேரிச்சம்பழம் தாங்க ஸ்பெஷலு. பேரிச்சம்பழத்தை நம்ம வந்து நல்லா பெருசானதுக்கப்புறம் பழமானதுக்கப்புறம் பார்த்துருக்கோம். இப்படி குட்டி பாப்பாவில் பார்த்தது இல்லை. குட்டி பாப்பாவில் பார்த்தா இப்படி தான் இருக்கும் பேரிச்சம்பழம். நம்ம தென்னை மரத்துலலாம் குள்ளத்தள்ளோம்ல அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் பேரிச்சம்பழம் காய் தான் பார்த்துட்ருக்கீங்க. அது காயாக இருக்குது. இப்போ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெருசு பெருசாக சூப்பராக பார்க்குறதுக்கே நல்லா க்ரீனாக அப்படி கொலையாக தொங்கிட்டு இருக்க பாருங்கள். இது எங்கள் வீட்டுக்கு எய்த்த வீட்டில் இருக்க மரம். இதுலேயே நிறைய வகைகள்லாம் இருக்குங்க. இந்த மரத்தில் இருக்கிறது வந்து அப்படியே ரெட்டாக மாறும். ஒரு சில மரத்தில் இருக்கிறது வந்து அப்படியே எல்லோவாக பழுக்கும். அந்த எல்லோவாக பழுக்கிறதுன்றது வாயில் வச்சோன்னா எங்கே போகுதுன்னே தெரியாது. அப்படியே ஜூஸ் குடிச்ச எஃபெக்டில் அப்படியே கரைஞ்சிடும் வாயில் பழுக்கும்போது. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பழுத்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்றதையும் நான் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வந்து நம்ம வீட்டை ஒட்டினா மாதிரி இருக்கக்கூடிய பார்க்குங்க. இந்த காம்பவுண்ட் செவரு தெரியுது இல்லைங்களா, அதுக்கப்புறம் இருக்கிறது என்னோடய வீடு தான். இது வந்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூட ஒரு சின்ன பார்க். இது பெரிய பார்க்கு கிடையாது, ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த சைடில் வந்து சீட்டிங் மாதிரி போட்டிருக்காங்க உட்கார்றதுக்கு, ப்ளஸ் நடக்கலாம், வாக்கிங் போகிறவங்க நடப்பாங்க. அப்படியே அந்த சைடில் வந்து ப்ளே ஏரியா இருக்கும். மணலெல்லாம் கொட்டி ஊஞ்சல் எல்லாம் போட்டு ஸ்லைட்ஸ் இருக்கும், நல்லாயிருக்கும். வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப பசங்க போகணுன்னா போகலாம் எப்போ வேணாலும். உள்ளார இருந்தால் இந்த மாதிரி தான் இருக்கும் வியூ. இந்த பக்கம் உட்கார்ற மாதிரியும் இந்த பக்கம் ப்ளே பண்ணுற மாதிரியும். கரெக்டாக பிரியாணி மூடி 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த சைடில் கத்திரிக்காய் பச்சடி தாளித்து விட்டுருக்கேன். ஏதோ ஒரு பயத்தில் இருக்கேன்னு சொன்னல, அது இதுதாங்க. எப்போ சிலிண்டர் திரும்புன்ற பயத்தோடையே தான் நான் சமைக்கவே ஆரம்பித்தேன். ஏன்னா கரெக்டாக சிலிண்டர் முடிகிற டைம் இது. எங்கே சமைச்சிட்டே இருக்கும்போது முடிஞ்சிருமோன்ற பயத்தில் நான் கத்திரிக்காய் பச்சடி ஃபஸ்ட்டு வைக்கக்கூட இல்லை. அது தம்க்கு விட்டதுக்கப்புறம் சரி ஓகே இனிமேல் அது வெந்துடும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் கத்திரிக்காய் பச்சடியே தாளிக்க ஆரம்பித்தேன். இங்கெல்லாம் வந்து ஒரு சிலிண்டர் தான், முடிஞ்சதுக்கப்புறம் வாங்கிக்க வேண்டியது தான் சிலிண்டரை. புக் பண்ணால் அன்றைக்கே வந்துடும். பட் ஆனால் ஃப்ரைடேன்றதுனால அன்றைக்கி புக் பண்ணவும் முடியாது, அதுதான் பிரச்சனை. இப்போ பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்குது. லைட்டாக ஒரு மாய்ஸ்சரைசர் அந்த சாப்பாட்டில் இருக்கும், ஒரு சின்ன ஈரப்பதம் இருக்கும். இது அப்படியே அடிப்பக்கமாக, அதாவது சைடில் கரண்டியை கொடுத்து அப்படியே நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே எங்கள் அக்கா கறி சாப்பாடெல்லாம் தூக்குறீங்கன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் வீட்டில் இருக்க குட்டி பசங்களுக்காக டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக நான் எப்போ ப்ரிப்பேர் பண்ணாலுமே இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிடுவேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்துடுவாங்க லஞ்சுக்கு. ஸோ அவருக்கு பசங்களுக்கெல்லாம் கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு போயிடுவேன். வீட்டில் நீங்களாம் யார் இப்படி சமைக்கும்போது எடுத்து டேஸ்ட் பண்ணுவீங்கன்றதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு வாழை இலை வாங்கலைன்னா எப்படி? ஸோ வாழை இலையும் ஆன்லைனில் போட்டு வாங்கியாச்சு. கத்திரிக்காய் பச்சடி வந்து சனா தான் போட்டுட்ருக்கா. நான் அதான் சொன்னேன், கத்திரிக்காய் பச்சடியில் கத்திரிக்காவே காணுமே, சனா கத்திரிக்காவே எடுத்து போடுனோடனே கத்திரிக்காய் எடுத்து போட்டான். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு கூட்டிகிட்டு நான் சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும். அன்றைக்கி டே இப்படி தாங்க போச்சு. மட்டன் பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. பசங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. என் ஹஸ்பண்டும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். அஃப்ஷீன்ஸ் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.